வச்சு அருகிறானுங்க கைத்த மச்சாவா கைத்த மச்சான் என்னதான் சாப்பிட்டு போட்டுன்னு வந்துட்ட வைத்த முன்னாடி வைத்த அட மன்னாரு அன்னைக்கே சொன்னாரு. இது வந்து இசை நிகழ்ச்சியில நாங்க 2 பேரும் பாருன்னா அது எங்களுக்குள்ள ஒரு ஜாலி. நீங்களும் ரொம்ப நேரம் எவ்வளவு நேரம் தான் எங்க மூஞ்சிலேயே பார்த்துட்டு இருப்பீங்க. நிறைய பேரு வச்சுனுகிறாங்கம்மா அங்க நின்னு பேச்ச விட்டா பாடு வேண்டா தரமா நம்ப வச்சு அருகிறானுங்க கைத்த மஜாவா கைத்த 10 சப்பாத்தி சாப்பிட்டு போகணும் வந்துட்டான் வைத்த. எங்க அம்மா மாட்டு கறி செய்த என்ன பண்றது செஞ்சதால தோன்றது என்ன பண்றது செஞ்சாலே தோன்றது. துண்டு துண்டு தூங்காத மச்சான் வீட்டுல குணாமணி கட்டினாங்க பாடு வந்தா பாட்டுல